இந்த பனி சீசனில் நைட்டு மட்டும் குழந்தைங்களுக்கு வறட்டு இருமலாக இருக்கும் இல்லையா, தூங்க முடியாமல் சிரமப்படுவாங்க. அதை சரி பண்ணுறதுக்கான ரெசிபி வீடியோ தான் இது. ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஒரு 7 இல்லாட்டி 7:30 அந்த டைம்லையே இந்த மாதிரி பொட்டுக்கடலை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு, ஒரு அரை ஸ்பூன் மிளகை வந்து நல்லா மீடியம் ஹீட்டில் நல்லா வறுத்து எடுத்து அதை அரைச்சி பொடி பண்ணி வச்சு, அதை வந்து சுடு சாதத்தில் தான் நீங்கள் வந்து பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டி விடணும். ஆறுன சாதத்தில் பண்ணக்கூடாது. சுடு சாதத்தில் கொஞ்சமாக வந்து நெய், இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் இல்லையா, கொஞ்சமாக நெய்யை வந்து நீங்கள் ஹீட் பண்ணி அதில் போட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு சீக்கிரமே ஊட்டி விட்டுருங்க. படுக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊட்டி விட்டுருங்க. நைட்டில் வர அந்த ட்ரை காஃபுக்கு இது ஒரு நல்ல மெடிசனாக இருக்கும். டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.